ஸோ ஹை ஃபேம் வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் 2K ரைடர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு இதான் ஃபேம் என்னோட ஃபஸ்ட்டு மோட்டோ விலாக் வீடியோ. மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவில் உழவன் சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். பிளாபா உழவன் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்துட்டு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க அவ்வளோ எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம மோட்டிவேஷனை கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ வந்துட்டு நான் இன்னுமே ஹாப்பி ஆகிடுவேன் ரொம்பவே. ரொம்ப வந்து பண்ணிட்டீங்கன்னா இதை வந்துட்டு இன்னொரு வாட்டி இதையும் சொல்லி ஆகணும் ஃபேம். வந்துட்டு ஹெல்மெட் போட்டு ரைட் பண்ணுங்க ஃபேம். யாரும் அந்த மாதிரி எல்லாருமே சரி. தாத்தா ஹெல்மெட் போட்டு தாத்தா ப்ரோ சேஃபாக ரைட் பண்ணுங்க ஃபேம். ஹெல்மெட் போட்டு அப்புறம் வந்து கரெக்டா 100ல போகும்போது வருவான். கரெக்டா வணக்கண்டா மாப்பிள்ள ரோட்ல நீ போதை போட்ட முறானா வண்டி எப்படி வந்துட்டு இருக்கா முறா. பிரேக்கு வேறு என் வண்டியில் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு வண்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு அடி வாங்கியிருக்கு. கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க. எந்த வழியாக போகணும்? வண்டி வந்துட்டு என்ன வாசலில் போகுதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த ஹெல்மெட் அப்படி. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஏசி இன்னும் ப்ரோக்ராமிங்லாம் நிறையா பண்ணியிருக்கோம் இந்த இதில். ஸோ மேபி அது வந்துட்டு ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கும் அந்த ஹெல்மெட்டு. என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. சும்மா தான் ஒரு பண்ணுக்காக சொன்னேன். இது வந்துட்டு இந்த ஹெல்மெட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5500 வந்துச்சு மேம். 5500 வந்துச்சு. ரொம்ப வெயிட்டாக இருக்குது மேம். கழுத்தையே முறிச்செறிஞ்சிரும் போல். ஒரு தாட்டி வீலி அடித்தேன் மேம். அதிலே வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இந்த ஹெல்மெட்டை பற்றி. என்னன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வீலி அடிச்சிட்டேன் மேம். வீலி அடிச்சுட்டு சடனாக அது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நியூட்ரல் ஆகிடுச்சு மேம். என்னென்ன தெரியல, கீர் வந்துட்டு வண்டி கொஞ்சம் ஃபால்ட் இருக்குது மேம். அது வந்துட்டு சர்வீஸ் வர ஒன்றும் மேம். இப்போ எங்கடா வரான் அவன்? பாடு இவனுங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம வந்துட்டு நாட்டில் மலைச்சி இது நாட்டில் ஆக்சிடென்ட் நடக்குது. நம்ம ஒழுங்காக போனாலும் எதுக்கு வராங்க ஒழுங்காகவே வர மாட்டோம். மேபி 55 சார்ஜ் தான் இருக்குது போல் கோப்ரோலையும். அப்புறம் வீடியோவில் சார்ஜ் இருக்காது போல். கார்னிங் பண்ண போகிறேன். நான் கார்னிங் போதுமா? கார்னிங் பண்ணுது ப்ரோ. ஃபோன் பேசி வண்டி விட்டாதான் ப்ரோ. நிறைய சம்பவம்லாம் நடந்துச்சு இந்த வந்துட்டு நேராக ட்ரெஸ் கடைக்கு போயிடுமாடா? எப்படியே போகணும்? இது உள்ளே போய் வாக்கியால் உள்ள சொல்கிறியா? எடுத்து போலீஸில் மாட்ட விட முடியல. போலீஸில் மாட்ட விட்டுற முடியல. போலீஸில் மாட்டிட்டோம்னா அவ்வளோதான்டா. இங்கே வந்துட்டு போலீஸ் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. போலீஸ் ரொம்ப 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 ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுக்கு சம்மந்தமே எல்லாம் பிடிப்பாங்க. இப்போ ஒரு வீடியோ வந்துச்சுல ஃபேம். ஸோ மேபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கார் ஏதோ கார் எடுத்துகிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த காரை வந்துட்டு இவர் ட்ரங்க் அண்ட் ட்ரைவே இல்லை ஃபேம். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரங்க் அண்ட் ட்ரைவு அப்படி சொல்லிட்டு அவங்க ஏதோ 2 மிஷின் வச்சுருந்தாங்களாம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு இவர் சரகே அடிக்க மாட்டாராம். இவர் சரக்கு அடிக்கிற பழக்கமே கிடையாதான் மேம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு சரக்கு அடிச்சிருக்க அப்படி சொல்லிட்டு பிடிச்சிட்டாங்க. எப்படியடா போகணும்? ஸோ வந்துட்டு இது வந்துட்டு காலேஜ் விடுற டைம்னு நினைக்கிறேன் ஃபேம். வாட்ச் வேறு டைமே கட்ட மாட்டேங்குது. டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆனே ஆக மாட்டேங்குது வாட்ச் வந்துட்டு. ஸோ மேபி செத்துட்டு ஃபேம். அதுக்கு சோலி முடிஞ்சு. அங்கே போலீஸ் நிற்பாங்கடா. அங்கே நிற்காங்கன்னு நினைக்கிறேன் போலீஸ். எங்கடா மெடிக்கல் உள்ளனா? இப்படியே வா. ஏதோ ஒரு சொந்த பந்தக்குள்ளே அழைச்சிட்டு போகிறான். எங்கே அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. வந்துட்டு நீ ரொம்ப மோசமாக போகுதுன்னு நினைக்கிறேன். கை காட்டுறாங்க. நம்மளை பார்த்து தான் கை கட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஆமாம் ப்ரோ. பேண்ட் அதுக்கப்புறம் வந்துருக்கா ப்ரோ? அதுக்கப்புறம் வரவே இல்லையா? அதே கலெக்ஷன். சரி 34 காட்டு ப்ரோ. 34 டோன் காட்டு ப்ரோ. Patience is waning. Is this entertaining? My patience is waning. Is this entertaining? ஓகே ப்ரோ. நீ என்னடா ஜட்டி எடுத்துக்கிறியா? காலேஜெல்லாம் போறியா இல்லையா? ஜாலியாக ப்ரோ. ஷர்ட்டும் கிரே இதுவும் கிரே நல்லா இருக்குமா? படுத்து இருந்துச்சுனால தாங்க முடியலையே. போட்டு வச்சிருக்கீங்க இதில்? கீழே தொங்குது ப்ரோ. இது இப்போ விட்டுனா கீழே ஓர தொங்குறதுல ஆரம்பிச்சிரும். இது என்ன ப்ரோ பட்டு வெட்டிலாம் இருக்குது? இவனுக்கு கல்யாணம் ப்ரோ. இதான் இவனுக்கு தான். ஆமாம் ப்ரோ. இப்போ வரும்போது தான் பார்த்துட்டு வந்தோம். அவனால் பஸ்லேருந்து இறங்குச்சு.
இது ஸ்டாக்கில் எங்கே ப்ரோ இருப்பார்? லடாக்லேருந்தா? அப்புறம் எங்கேருந்து ப்ரோ எடுப்பார்? கிதரா கிதரா என்ன ப்ரோ? சென்னையிலேருந்து எடுப்பாங்க ப்ரோ. சென்னை, கும்பகோணம். கும்பகோணத்துலேயே எடுப்பாங்களா? கும்பகோணத்தில் கம்மியா? கும்பகோணத்தில் கம்மியா? இது ஆந்திராவா? கடப்பாரு, கிண்டி. ஓ ப்ரோ 32 வந்துட்டு 2 வருஷமாக 32 தான் ப்ரோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் வந்துட்டு வீட்டிலே இருக்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டு உடம்பு ஏறிட்டுன்னு நினைக்கிறேன். ஜிம்முக்கு போகிறத வந்து விட்டுட்டேன் ப்ரோ. ஜிம்முக்கு போயிட்டுருந்தேன், அதனால வந்துட்டு உடம்பு வந்துட்டு கொஞ்சம் ஏறிட்டு. இந்த ஷர்ட்டு நல்லா இருக்கு. இது ஜாக்கெட் தானே ப்ரோ? என்ன ப்ரைஸ் வருது? வர வழியில் காஜி பிடிச்ச போயெல்லாம் இருக்கான் ப்ரோ. வர வழியில் ஒரு பொண்ணுங்களை விட பண்ணுறான் ப்ரோ. கை காட்டிகிட்டே வந்துட்டு இருக்கான் ப்ரோ. ஹாய் ஹாய் ஹாய். ஓகே. ஓ ஓ அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமாலா? கேஜிஎஃப் ப்ரோ மாரியா? அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால். இன்னும் நல்லா இல்லை ப்ரோ. இன்னும் நல்லா இன்னும் அங்கே கிளியா மாதிரி இருக்கு ப்ரோ. இல்லை ப்ரோ, ஓ அது கரெக்டாக இருக்குது. குடு ப்ரோ, இழுத்து பார்ப்போம். கிழிஞ்சிட்டா அப்புறம் இது காசு கேட்க முடியல. இப்போதான் உங்களுக்கு தெரியும் இந்த அம்மாள் டுமால் அமுக. இங்கே பார் மூஞ்ச காட்டு. இது என்ன அமுக்கு டுமுக அம்மாள்? இது பார், ஒரு தையல் இல்லை, 1 2 3 4 தையல். இப்போ அடிச்சு காட்டுறேன் பார். இதான் அமுக்கு டுமுக அம்மாள், ஒரிஜினல் அமுக்கு டுமுக அம்மாள். கிழிஞ்சா ஒரு தையல் கிழிஞ்சா? நீங்கள் ஏதோ பிராண்டட்ன்றீங்க. எங்கள் ஏரியாலேயே தரமாக ரெடி பண்ணுறாங்க. எங்கள் ஏரியாவில் முடியாததே இல்லை. நம்மளாலே எழுத முடியல, அவர்லாம் எப்படி ப்ரோ எடுப்பார்? 3/4 முக்கா கை டிஷர்ட்டா? தமிழில் சொல்கிறீங்களா ப்ரோ? இதுதான் மோஸ்ட்லி போடுவேன். இது வந்துட்டு எவ்வளோ ப்ரோ ப்ரைஸு? இது வந்து 350. 350. 100 சொல்ல மாட்டீங்க ப்ரோ. சாரா பிராண்டா ப்ரோ? எனக்கு சாரா பிராண்ட் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. இதுலேயே வந்துட்டு இது என்ன ப்ரோ ஃபக்கெலாம் போட்டிருக்கு ப்ரோ? போட்டோன்னு வச்சுக்கலாம், எல்லோரும் இப்படி காமிச்சிட்டு போயிடுவாங்க நம்மளை. இதெல்லாம் போட்டுட்டு போனேண்ணா. என்னடா பண்ணுற திரும்ப? டேய் என்னடா போட்டு இப்படி அடிக்கிற நாஸ்தி? டேய் இந்த பேக் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா வாங்க கூறாங்க பாடு. டேய் இது அப்படியே என்ன தெரியுமா பண்ணோம்? இப்படியே முடிச்சு போடணும்டா. டேய் பட்டா ப்ரோ? அதான் ப்ரோ எதுவும் மனசுக்குள்ள நினச்சிக்காத, எதுவும் ஃபன் பண்ணிட்டுருக்கேன்னு. மேபி வந்துட்டு இது யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடு. ஓகே ப்ரோ. சேனல் பேர் வந்துட்டு 2K ரைடர். ஆமாம் ப்ரோ. லைக் கமெண்ட் ஷேர் இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருங்க மறக்காமல். ஓகே ப்ரோ, பாய் ப்ரோ. இல்லை ப்ரோ, அப்படிலாம் இல்லை ப்ரோ. ஏய் வழி தெரியுமாடா உனக்கு? வழி தெரியுமா அந்த வழி? வந்துட்டு எடுக்கிற இடையில ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு வேறு வந்துட்டு பொண்ணுங்களாம் வராங்க. எங்கடா போகணும்? டேக்கன் லெஃப்ட் சைடு. கோவில்ரா போகணும். இது உள்ளேயா? இல்லை நேரானா எவ்வளோ நேரம்? கித்தனா கிலோமீட்டர் பையா? 2 கிலோமீட்டர்னு சொல்கிற மாதிரி தெரியுது, அதான் கேட்டேன். கேட்டுது எனக்கு இல்லைடா, அவங்க வேறு யாருக்கும் கை கட்டுறாங்க போல. எங்கடா இன்னும் எவ்வளோ தூரம்டா போகணும்? பெட்ரோலே 100 ரூபாய்க்கு தானே போட்டிருக்கேன். அங்கேருந்து பாதிலே நின்று போகுது. பிடிச்ச பயிலாக இருக்க அங்கே ஒரு பொண்ணை விட மாட்டேங்கிறேன். எல்லாமே ஆளுங்கிற. இவனோட கேட்பா, அவங்கள்ட்ட கேட்டால் தெரியும்ல. கூலிப்பு கடை எங்கே இருக்குன்னு கேட்டா, கூலிப்பு இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க மாட்டியாடா நீ? கூலிப்புலாம் போடக்கூடாதுடா. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? ஏன்டா அப்படி பண்ற? எங்க வந்து உட்காந்துறாங்க வந்து? உள்ள காட்டுக்குள்ள அங்கே போடுற கப்புள்ஸா? டே உள்ள லிப்ட்லாம் அடிச்சு உட்காந்துறாங்கம்மா. ஐயோ உங்கள்ட்ட காட்ட விரும்பல. அது வந்துட்டு நான் பார்த்துட்டேன். அது வந்துட்டு என்ன சிரிக்கிற? டேய் பொண்ணுக்கு போயிட்டு இருக்கடா உள்ள. என்ன இப்படி பார்க்குறாளுங்க? அந்த ஒரு தந்தானே
டாட்டா கடலி பிச்சிருவியா இந்த வர இது நானும் ஆட்டோ இருங்கடி வரேன் ஃபுல்லாக நீ இவர் கேரளாடா வேன்னு ஓட்டுற வர்றா அவரு ஸோ சமையலோட அந்த பிளேஸில் போட்டு ஃபோட்டோ எடுத்தால் வேற நல்லா இருக்கும்டா இங்கே சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.